ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தருணின் சுவையரும்பு. இந்த வீடியோவில் குழந்தைங்களோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஃபுட் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1/2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 3 போல் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். பாதாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 3 முந்திரியை உடச்சி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே 3 பிஸ்தா பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பிஸ்தா ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 6 போல் உலர் திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு 7வது மாதத்துலேருந்து ஒவ்வொரு நட்ஸாக கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு நட்ஸ் அலர்ஜியும் இல்லைன்னா இந்த ஃபுட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நட்ஸ் பவுடர் எப்படி செய்யணும், நட்ஸ் அலர்ஜி பற்றியும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆட் பண்ண நட்ஸ் எல்லாமே 1 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஆட் பண்ண திராட்சை இருக்கு இல்லைங்களா, அது நல்லா உப்பி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அவல் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை அவல் தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சிகப்பு அவல் இருந்துச்சுன்னா அதுவும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவல் ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் 1 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ஆட் பண்ண அவலெல்லாம் நல்லா உப்பி பொறி மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தைங்களுக்கு இது போல் நெய்யில் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் நாட்டு சக்கரை ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக மென்று சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் கூட இது செஞ்சு கொடுக்கலாம். இது இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக இது நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வந்துக்கணுங்க. இது 10 மாதத்துக்கு மேலே குழந்தைங்களுக்குன்றனால சலிக்கணுன்ற அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சிட்டு வந்திருந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் தண்ணி, நான் 1 கிளாஸ் போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இது திக்காய் வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகணுங்க. கண்டிப்பாக மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக திக்காயிரும். ஆனால் அவல் அந்த நட்ஸ் எல்லாம் வெந்திருக்காது. குழந்தைங்களுக்கு அது அந்தளவுக்கு ஜீரணம் ஆகாது. அதனால் லோ ஃப்ளேமில் முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா நான் ஒரு 1/2 கிளாஸ் போல் பசும்பால் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பசும்பால் கொடுக்க பழக்கலைன்னா தண்ணியை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா ஃபைனலாக குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது ஃபார்மா மில்க்கோ அப்படி இல்லைன்னா பிரஸ்ட் மில்க்கோ ஆட் பண்ணி ஃபீட் பண்ணிக்கலாம். பசும்பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கிறேன். நல்லா திக்காகணுங்க. குழந்தைங்களுக்கு எடுத்து ஃபீட் பண்ணுற கரெக்டான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது கரெக்டாக இருக்குங்க குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு. ஃபைனலாக நான் ஒரு வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா வாழைப்பழம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. அடுத்ததாக இனிப்புக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் போல் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் ஆட் பண்ணுறதுனால சளி பிடிக்கும்னு தோணுச்சுன்னா வாழைப்பழம் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு 30 செகண்டுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சளி பிடிக்காது. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு எடுத்து விட்டுற கரெக்டான சூடு வந்ததுக்கப்புறமா அழகாக ஃபீட் பண்ணலாம். டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஃபுட். கண்டிப்பாக இந்த ஃபுட் ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 1/2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக கொஞ்சம் போல் வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு தக்காளியை பொடிப்பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே 2-3 கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது போல் தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பேபி ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு பாதி போல் கேரட்டை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு உருளைக்கிழங்கு, அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு குடைமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. குடைமிளகாய் தாங்க இந்த பேபி ஃபுட்டுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. 1 நிமிஷத்துக்கு இந்த காய்கறி எல்லாம் ஆயிலே நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசியை 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா குக்கருக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக உங்கள் குழந்தைங்களுக்கு உப்பு கொடுக்க பழக்கிருக்கீங்கன்னா கொஞ்சம் போல் உப்பு. நான் பெப்பர் பவுடர்லாம் ஆட் பண்ணலைங்க. ஏன்னா குடைமிளகாயில் லைட்டாக காரத்தோட ஃப்ளேவர் இருக்கும். அதனால பெப்பர் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணல. குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 4 விசில் ஆயிடுச்சுங்க. ப்ரெஷரும் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ண எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இது போல் கரண்டிலேயே மசிச்சுட்டும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கொடுக்கலாங்க. நம்ம ஆட் பண்ணியிருந்த கருவேப்பிலையெல்லாம் வெளியே எடுத்ததுக்கப்புறமா மசிச்சுக்கலாம். 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கையாலேயே நல்லா மசிச்சுட்டு ஊட்டி விடலாங்க. குடைமிளகாய் 10 மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாங்க. இதில் அதிகமான அளவு வைட்டமின்கள் இருக்குது. கூடவே குழந்தைங்களோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த குடைமிளகாய் ரொம்பவே நல்லது. குடைமிளகாயில் அதிகமான அளவு காரம் இருக்காதுங்க. அதனால் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேபி ஃபுட்டை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு அழகாக ஃபிட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த பேபி ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1/2 டீஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நைட் டைம் நெய் கொடுக்கலாமா நீங்கள் கேட்கலாம், கொடுக்கலாங்க. கொடுத்ததுக்கப்புறமா ஒரு 1/2 மணி நேரம் விளையாட வச்சுருங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ண நெய்யே லைட்டாக ஹீட் ஆகிருக்கும் இல்லைங்களா, அதுலேயே நல்லா வறுத்துக்கலாம். கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அந்த ஹீட்லேயே நல்லா ஒரு தடவை வறுத்துருங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு நெய் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக மணம் வர வரைக்கும் வறுத்தாவே போதுங்க. ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா நான் இது குக்கறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்து விட்டு குக் பண்ணிக்கோங்க, கட்டி தட்டாமல் இருக்கணும். இது போல் நல்லா கலந்து விட்டு குக் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு 1/2 கப் போல் பால் ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பசும்பால் கொடுக்க பழக்கலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் சுடு தண்ணி ஆட் பண்ணி கன்சிஸ்டன்சியை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் 1 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி வந்ததுமே நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான பேபி ஃபுட் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த பேபி ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் இருந்தாவே போதும். ரொம்பவே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த கஞ்சி ரொம்ப மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. குழந்தைங்க ஈஸியாக விழுங்கிடுவாங்க. ரொம்ப க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால முழுங்குறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரியான இந்த பேபி ஃபுட்டை ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்க எப்படி சாப்பிட்டாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களை போன்ற மம்மிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.